ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, நான் யூடியூப் லைவ் போட்டுட்டு இருக்கும்போது என்னால பேச ஓகே முடியாது. ஹரே ஓகே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே மாதாஜி என்ன கிருஷ்ணா கோ-ஹோஸ்ட் மாதாஜி. பண்ணிருங்க மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்றவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நீங்க பிரணதி சொல்லிட்டீங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். ஓகே. அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி தான் ஹோஸ்ட் பண்ணனா, வேற யாரும் பண்ணிட்டேனா? இல்ல என்ன பண்ணல, அதான் கேட்டது. யாரோ கேலக்ஸி என்ன பண்ணிட்டீங்க மாதாஜி. யாரோ கேலக்ஸின்னு வந்திருக்கீங்க. உங்க நேம் மட்டும் எனக்கு சாட் பாக்ஸ்ல போடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாட்டிங் முடிச்சிட்டீங்களா மாதாஜி? சாட்டிங் முடிச்சு பிரணதி சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டாங்க மாதாஜி அவங்க. சொல்லிட்டேன் மாதாஜி. நான் இன்ஃபார்ம் பண்றேன் மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா? ஹரே நிறைய கிருஷ்ணா. பண்ணல வந்துருவாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கு மாதாஜி. வந்துருவாங்களாட்டு இருக்கு மாதாஜி. நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே வருவாங்களாட்டு இருக்கு. இப்பதான் ஓத்தரா ஜாயின் பண்றாங்க மாதாஜி. ஓகே. நேத்து நம்ம என்ன பார்த்தோம்? தேர்ட் சாப்டர் ஆரம்பிச்சிட்டோம். லாஸ்ட் செகண்ட் சாப்டர் முடிச்சிட்டோம். யாராவது சொல்றீங்களா அதை பத்தி? என்ன தெரிஞ்சதோ, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அது சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த 7 மணி கிளாஸுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாஸ்தன் மங்கள சாட்டம் கூட வரவேற்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. சத் யார் சொல்றீங்க நேத்து என்ன பார்த்தோம்னு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அதாவது மாதாஜி, இந்த செகண்ட் சாப்டர்லயே நீங்க எப்படி சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சாங்கி யோகம், ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது, சனாதனமானது. அதுக்கப்புறம் அங்கிருந்து கர்ம யோகத்துக்கு வரணும், பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம வந்து புலன்களை ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தணும். அது எப்படின்னா, ஒரு ஆமையை போல நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து ஒரு அறிவுள்ளவன் கூட வந்து சக்தி வாய்ந்த அந்த புலனை வந்து கட்டுப்படுத்தணும். அப்பதான் பகவான் மேல நமக்கு எப்பவுமே அந்த எண்ணம் இருக்கணும். அது வந்து நம்ம அந்த புத்தியை கொண்டு தான் அந்த புலனை அடக்கம் பண்ணி இருந்தாதான் பகவான் மேல அந்த எண்ணம் வந்து அப்போ வந்து பகவான் பக்கம் நம்ம திரும்புவோம். அப்ப நிலைத்த அறிவுடையவனா நம்ம மாறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மாதாஜி. அதுக்கப்புறம் அது அப்படின்னு சொன்னீங்க. அப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட பகவானோட கருணையும் நமக்கு கிடைக்கும். அது எப்படின்னா பக்தி தொண்டு மூலமா இந்த 8 படி நிலையில நம்ம வீழ்ச்சி அடையாம இருப்போம். அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஒரு பொருள் மேல நம்ம ஆசை வைக்கக்கூடாது. ஆனா அந்த ஆசையே அதிகமாகும் போது அது எப்படி ஆகும்னா, அந்த பற்று வந்து பேராசையாகி அது காமத்துல போய் முடிவடையும். அப்போ நினைவு நிலை குழம்பும், அறிவை இழப்போம். அப்போ கோபம் வரும். அப்போ நம்ம மறுபடியும் வீழ்ச்சி அடைஞ்சு ஜட வாழ்க்கையிலே இருப்போம். இதெல்லாமும் அது இருந்தது. அப்போ இது மாறணும் அப்படின்னா நம்ம பக்தி தொண்டுல நிலையா இருக்கணும். அப்போ பகவானோட கருணை இருந்தா இது நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து 3 விதமான துன்பம்: அதி ஆத்மீக, அதி பௌதிக, அதி ஆத்மீக. அந்த இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். அது இருந்தா மன அமைதி இருக்காது. ஆழ்ந்த மயக்கத்துக்கு கொண்டு போயிடும். அப்ப அதுல இருந்து நம்ம புத்தி நல்லா அமைதி அடைஞ்சு நம்ம ஆனந்தமா மாறணும் அப்படின்னா நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தி மனசை அலைப்பாய விடாம பகவான் பக்கம் நம்ம கவனத்தோட பக்தி தொண்டு ஆற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மாதாஜி. வெரி குட், ஹரி போல். நல்லா சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து இப்போ தேர்ட் சாப்டர்ல கர்மயோகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். கர்மயோகம்ங்கிறது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தா பகவான் என்ன சொல்றாங்க?
நாம செய்யக்கூடிய செயல்கள்ல பலன்கள்ல பற்று வைக்க கூடாது. அது வந்து அது பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம வந்து அந்த கடமைகளை கர்மத்தை வந்து எப்படி செய்யணும்? டூ யுவர் டியூட்டி, நம்மளுடைய கடமைக்காக கடமை அந்த வேலையை செய்யணுமே தவிர அதை பலனை எதிர்பார்த்து வேலை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த இயற்கை, ஜட இயற்கை என்ன செய்யுதுன்னா, நம்மள வந்து நமக்கு சுதந்திரம்னு சொல்லி இருக்கோம். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சுதந்திரத்தோட இருக்கிறோம், ஃப்ரீடமா இருக்கிறோம் அப்படின்னலாம். ஆனா இல்ல. அது வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து கட்டுண்ட நிலையில தான் ஜட இயற்கை வச்சிருக்கு. நம்ம எந்த ஒரு சுதந்திரமும் இல்லாம அந்த ஜட இயற்கையின் ஆட்சி கட்டளைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இங்க வந்து இயங்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த 3 குணங்கள் வந்து நம்மளை வந்து ஆட்டுவிக்குது அப்படின்னு. அதே சமயம் பார்த்து புலன்களை வந்து கட்டுப்படுத்தி நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சில பேர் என்ன செய்யறாங்க, புலன்களை வந்து கட்டுப்படுத்துற மாதிரி கட்டுப்படுத்தி போலி சன்னியாசிகள் என்ன செய்யறாங்க, புலனின்ப விஷயங்கள்ல தன்னோட மனதை வந்து அலைப்பாய விடுறாங்க. அதுக்கு நான் உதாரணம் கூட நேற்று சொன்னேன். நம்ம மனசே அப்படிதான் இருக்கு. கிளாஸ்ல இருக்கும்போது பல நினைவுகள் வருது, சாண்டிங் பண்ணது பல நினைவுகள் வருது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த போலி சன்னியாசியை பத்தி நம்ம வித்யாச்சார அப்படின்னு நம்ம படிச்சோம். அப்படிப்பட்டவர் போலி சன்னியாசி. ஆனா இறைவனுடைய இறை தொண்டிலேயே மனசை முழுமையா நிறுத்தி உண்மையாகவே பகவானுக்காக கடமை செய்யக்கூடியவர் தான் நேர்மையான ஒரு மனிதன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒரு நிமிஷம் கூட நம்மளுடைய உடலாகட்டும் மனமாகட்டும் என்ன செய்யாது, செயலின்றி இருக்க முடியாது, இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடியது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் பகவான் வந்து இந்த உலகத்துல வந்து படைப்பை வந்து ஆரம்பிக்கும் பொழுது என்ன செய்யறாரு, இந்த உலகத்துல வந்து உயிர்வாழிகளை வந்து நமக்காக இந்த பிரபஞ்சத்தை படைச்சு இங்க உயிர்வாழிகள் எல்லாம் படைச்சு அதுக்கான நம்ம எப்படி வாழணுங்கிறதுக்காக சாஸ்திரங்களை படைச்சு கூடவே வந்து ஆச்சாரியர்களையும் சேர்த்து அனுப்பி வச்சு நல்லா சுகமா வாழுங்கன்னு நம்மளை அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆனா இது எல்லாமே வந்து நம்ம வந்து எப்படின்னா இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல வந்து யாகம் செய்யறதுனாலதான் வந்து அந்த முக்திங்கிறது மோட்சம்ங்கிறது கிடைக்க போறோம். இப்ப வந்து நமக்கு இந்த காலகட்டத்துல அது நடைபெறாது. ஆனா அப்ப என்ன நடந்ததுங்கிறத நமக்கு இந்த பகவத்கீதை மூலமா நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அது வந்து என்ன செய்யணும், நம்ம இந்த வாழ்க்கையில வந்து சந்தோஷமா வாழறதுக்கும் அடுத்த பிறவி நம்ம மோட்சத்தை அடையறதுக்கும் யாகங்கள் தான் உதவி செய்யுது அப்படிங்கிற வரையிலும் நம்ம பார்த்தோம். அது வந்து 10 வரையிலும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து 11ஆவது ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து கர்மகாண்டா முறையில அவங்க வந்து யாகம் செய்யறாங்க பலனை எதிர்பார்த்து. ஆனா நம்ம எப்படி போகணும், படிப்படியாக தூய்மை அடையணும், எப்படி வந்து அதுக்கும் நம்ம படிச்சோம் என்னென்ன படிநிலைகள் அப்படிங்கறத. ஃபர்ஸ்ட் நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறது, மனசை கட்டுப்படுத்துறது, பகவான் மேல நம்முடைய எண்ணங்களை வந்து திருப்புறது, இப்படி பலவிதமா நம்ம மனசை வந்து அந்த இறைவன் பக்கத்துல திருப்புறதுனால நம்ம என்ன செய்ய முடியும், இறைவனுடைய திருநாட்டுக்கு போக முடியுங்கிறத பார்த்தோம். இப்ப 11ல இருந்து நம்ம பார்க்கணும். ஒவ்வொருத்தரா யார் வேணாலும் ஹேண்ட் ரைஸ் வேணாலும் பண்ணீங்க, இல்ல ஆர்டரா ஒவ்வொருத்தரா வாசிங்க. வாசிச்சுட்டு மியூட் போட்டுங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க வாசிங்க. ஓகே மாதாஜி. ஸ்லோகம் 3.11. தேவான் பாவயதானேனே தேவா பாவயந்துஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேயேஹ பரம் அவஸ்பதஸ்தய. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையை மகிழ்விப்பார். மனிதர்களுக்கு தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன். அவ்வளவுதான் மாதாஜி. உயர்ந்த நலமுடன். உயர்ந்த நலமுடன் வாழ்வார்கள்ங்கிறத முடிக்காம விட்டுருக்காங்க அதுல சென்டென்ஸ். ஆமா, வாழலாம், உயர்ந்த நலமுடன் வாழலாம். இப்ப வந்து என்னன்னா இப்ப யாகம் யாகம் வந்து தேவர்களுக்கும் நமக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கிறார் பகவான். தேவர்கள் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய காரியதர்சி தான். இப்ப நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட், எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். மினிஸ்ட்ரி எடுத்துக்கலாம், இல்ல காலேஜ் எடுத்துக்கலாம், ஸ்கூல் எடுத்துக்கலாம், இல்ல வீட்டையே கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவன் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து காரியதர்சி, செக்ரட்டரி, அப்புறம் அவங்க கீழே டிபார்ட்மெண்ட் என்னென்ன செய்யணும்னு ஒரு டிபார்ட்மெண்ட் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரிதான் பகவான் என்ன செஞ்சிருக்கிறாரு, தேவர்களை வந்து அவரே நேரடியா வந்து எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுதான் தேவர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, மனிதர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவங்க கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க,
வந்து மழையா வந்து வருணன் வந்து உதவி செய்யறாரு, சூரியன் வந்து ஒளியை கொடுக்குறாரு, சந்திரன் வந்து காய்கறிகளுக்கு ரசத்தை, அந்த வாழ்வு ரசத்தை கொடுக்குறாரு, குளிர்ச்சியை கொடுக்குறாரு. அப்புறம் வந்து நமக்கு வந்து சரஸ்வதியால கல்வி கிடைக்குது, லக்ஷ்மியால வந்து செல்வம் கிடைக்குது, சூரியனால வந்து கண் நோய் தீருது, உமாவை வணங்குறவங்க அழகான ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தெய்வங்களால ஒவ்வொன்றும் வந்து என்ன செய்யுது, நமக்கு வந்து கிடைக்குது. அப்ப தேவர்களுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன். இந்த தேவர்கள் நாம வந்து அவங்கள வந்து எப்படி மகிழ்விக்கணும் அப்படின்னா, யாகங்கள் செய்வதன் மூலமாக. யாகங்கள்ல வந்து என்ன செய்யறது, யாகம் செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னா, உணவு தூய்மை அடைகிறது. ஏன்னா பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுனால அந்த உணவு வந்து தூய்மை அடைகின்றது. அந்த இடத்துல அந்த தூய்மை அடைந்த உணவை நாம உட்கொள்றதுனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய மூளையில வந்து நுண்ணியமான திசுக்கள்லாம் இருக்கும். அந்த திசுக்களுக்கு வந்து இது வந்து பலன் கொடுக்குது. என்ன, ஞாபக சக்தியை கொடுக்குது. நம்ம ஞாபகம் இருக்கு, மறதி இருக்கு இல்லையா? அந்த தூய்மை அடைந்த உணவை உண்ணும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த ஞாபக சக்தி எல்லாம் வரும். அந்த ஞாபக சக்தி இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பகவானை பற்றிய நினைவுகள்ல நம்மளால ஆழ்ந்து போக முடியும். முக்தியை பற்றிய விஷயங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது எல்லாம் சேர்ந்து இது நம்மளை வந்து என்ன செய்யுது, கிருஷ்ண உணர்வுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகுது. சரி, இப்ப பகவானுக்கு நிவேதனம் செய்யாம அந்த உணவை உண்டா என்ன பலன் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? அதனால ஏதாவது விளைவு ஏற்படுமா அப்படின்னு, ஏன் வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி நம்ம சாப்பிடணும்னு சொல்லி இருக்கிறாங்க? சொல்றீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானே சொல்லிடுறேன். அதாவது இப்ப வந்து அந்த உணவு வந்து ஏன் வந்து பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடணும், இல்லைன்னா வந்து பின்னாடி வரும், நம்ம வந்து திருடனே ஆவோம். இதுலயே வருது பாருங்க, இதை படிங்க, நான் சொல்றேன். इष्टान् भोगान् हि वो देवा दास्यन्ते यज्ञभावितः तैर्दत्तान् अप्रदायेभ्यो यो पुङ्क्ते तेन एव सः. हरे कृष्ण माताजी. மாதாஜி, பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றன. இப்ப எந்தெந்த தேவர்களால என்னென்ன பலன் அடையுதுன்னு நம்ம பார்த்தோம். இத்தகைய அன்பளிப்புகளுக்கு பதிலாக அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். இப்போ வந்து நம்ம வந்து அவங்களோட உதவியினாலதான் நமக்கு வந்து என்ன கிடைக்குது, தானியம். அது எப்படி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாக சக்கரம் பின்னாடி வரும், நான் காட்டுறேன். யாகம் வளர்க்கறதுனால என்ன ஆகுது, யாகத்தை வந்து பகவான் தான் வந்து நமக்கு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள் வந்து இறைவனோட திருவாயில இருந்து வந்தது. அந்த வேதங்களை உச்சரிச்சு அதை படிச்சு அதுல இருக்கப்படி யாகங்கள் வளர்க்கும் பொழுது இந்த தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா சந்தோஷம் அடைகிறாங்க. யாகம் வளர்த்தோம்னா அதுல இருந்து அவிர்வாகம்ங்கிறது கொடுக்கப்படும். அந்த அவிர்வாகம் வந்து அந்த தேவர்களுக்கு கிடைக்குது. ஆனா உண்மையிலேயே அனுபவிப்பவர் யாருன்னா பகவான் விஷ்ணு தான். போக்தாராம் யஞ தபசாம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். உண்மையா அனுபவிப்பார் அவர்னாலும் அவருடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடிய அந்த தேவர்கள் எல்லாமும் அதுல வந்து திருப்தி அடைகிறாங்க. அப்படி திருப்தி அடையும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, நமக்கு தேவையான சூரிய ஒளிய, சந்திர ஒளிய, மழைய எல்லாமே, காற்று தென்றல்ல இருந்து சகலமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அப்ப நாம என்ன செய்யணும், அவங்களுக்கு பதிலுக்கு நாம படைக்கணும் இல்லையா? அதுதான் வந்து அவிர்வாகம். யாகங்கள் மூலமா அவங்களுக்கு அவிர்வாகத்தை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கலன்னா நாம வந்து என்ன, நிச்சயமா திருடனே ஆவான். நம்ம வந்து திருடன்ட்டாங்க பகவான். இப்ப வந்து யாகங்கள்ல ஒரு பஞ்சமகா யஜ்யம்னு ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அது யாருக்காச்சும் தெரியுமா, பஞ்சமகா யஜ்யம் என்னன்னு? ஓகே, நானே சொல்லிடுறேன். பிரம்ம யஜ்யம், பூத யஜ்யம், தேவ யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம். அது மாதிரி 5 விதமான யஜ்யங்கள் இருக்கு. மனுஷங்க எல்லாரும் பிறந்தவங்க அத்தனை பேரும் அந்த யஜ்யங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம யஜ்யம் அன்னைக்கே நான் உங்களுக்கு சொன்னேன் இதை பத்தி. வந்து அதாவது நமக்கு வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களால நம்ம உதவி அடைகிறோம்னா நம்ம அவங்க கடன்பட்டவங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்கு. பிரம்ம யஜ்யம் அப்படின்னா அந்த பிரம்மனால நாம வந்து அடையக்கூடிய பலன்கள். அதனால நாம வந்து பிரம்மனுக்கு படைக்கணும். பரபிரம்மம் பகவான் தான். அவருக்காக அவருதான் இந்த உலகத்தை படைச்சு நமக்கு வந்து இந்த வாழ்க்கையெல்லாம் ஏற்படுத்தி நமக்கு ஒரு உடலை கொடுத்து வாழறதுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் கொடுத்தவர். அப்படிப்பட்ட பகவானுக்கு நாம வந்து
படைக்கணும். அவருக்கு கடன்பட்டவங்க. பூத யஜ்ஞம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம உறவினர்கள், நம்ம வீட்டுல இருக்க நாய், பூனை, பசுவுல இருந்து எல்லாமே அந்த பூத யஜ்ஞம். ஏன்னா அவங்களால நம்ம பலனடைகிறோம். அதனால அவங்களுக்கும் நாம வந்து என்ன செய்யணும், கடன்பட்டவர்கள். அவங்களுக்காக நம்ம சில கடமைகளை செய்யணும். தேவ யஜ்ஞம்ங்கிறது தேவர்கள். அது வந்து இந்த மாதிரி மழை, சூரியனால கிடைக்கக்கூடிய ஒளி, சந்திரனால கிடைக்கக்கூடியது மழை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவங்களுக்கு நம்ம கடன்பட்டிருக்கோம். பித்ரு யஜ்ஞம் அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்கள். அவங்கெல்லாம் நம்மளை என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல நம்மளை வந்து உடலை நமக்கு தந்து நம்ம வாழ்க்கிறதுக்கு தேவையான படிப்பை கொடுத்து திருமணம் பண்ணி வச்சு நமக்கு சொத்து சேகரிச்சு வச்சு நம்மளை காவந்து பண்ணி வச்சுட்டு தான் மூதாதையர்கள் நம்மளை விட்டு பிரிகிறாங்க. அப்படிப்பட்ட பித்தர்களுக்கு நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் தர்ப்பணம் பண்ணி அவங்களுக்கு வந்து பிண்டம் கொடுக்குறோம், பிண்டமும் நீரும். அது பித்ரு யஜ்ஞத்துல வருது. அப்புறம் மனுஷ யஜ்ஞம், நம்ம போல இருக்கக்கூடிய மனுஷர்கள், சக மனிதர்களும் நமக்கு வந்து உதவி செய்யறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல மனுஷ யஜ்ஞம் வருது. இது மாதிரி பஞ்சமகா யஜ்ஞங்கள் சொல்லப்படுது. இதுல வந்து எல்லாருமே செய்யணும் அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னா நாம என்னன்னா அவங்களுக்கு கடன்பட்டவர்கள். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், பதிலுக்கு செய்யலைன்னா நாம வந்து அதை வந்து நம்ம கடன்பட்டவர்களாவே ஆயிடுறோம். நம்ம யார் ஒருத்தர்ட்ட இருந்து உதவி எடுத்துக்கிட்டாலும் திருப்பி அவங்களுக்கு ஒரு பதிலுக்கு ஒரு உதவி செய்யணுங்கிறது தான் உலக வழக்கம். அதுபடி அவங்களுக்கு நாம வந்து செய்ய கடன்பட்டவர்கள். இல்லைன்னா நம்ம என்ன திருடர்கள் அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றாங்க. அதுதான் இங்க எப்படின்னா தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, நமக்கு தேவையான வசதிகளை இந்த உலகத்துக்கு கொடுக்குறாங்க. எல்லா தேவர்களும் பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா சூரியனோட ஒளி கிடைக்குது. அது மாதிரி ஒவ்வொரு தேவர்களால ஒண்ணு நமக்கு கிடைக்குது. யாகங்களின் நோக்கம், யாகம் இங்க செய்யறாங்க. யாகம் வளர்த்து தீ வளர்த்து அதுல வந்து எதுக்காக யாகம் செய்யறாங்கன்னா மழைக்கொசரம், நம்ம நாடு சுபிட்சமா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக தான் யாகம் இந்த காலத்துல எல்லாம் செஞ்சாங்க. பர்சனலா அவங்கவுங்களுக்கு சொந்த விஷயத்துக்காக பண்றது கிடையாது. அதுல யாரு வந்து அனுபவிப்பார்கள்னா தேவர்கள் அனுபவிக்கிறாங்க. முக்கியமா யார் அனுபவிக்கிறான்னு பகவான் கிருஷ்ணர் தான் வந்து முக்கியமா பக்தாராம், அவர் தான் அனுபவிப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தேவர்களுக்கும் நமக்கும் ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இல்லைன்னா நம்ம என்ன ஒரு திருடன் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு படைக்காம நாம சாப்பிட்டோம்னா, நம்ம தினம் வந்து அன்றாடம் நம்ம வந்து சமைக்கிறோம், சாப்பிடுறோம். அது அப்படியே சாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுறதுல நமக்கு என்ன ஆயிட போகுது. அதனால பல பலன்கள் இருக்கு. அது என்னன்னு நான் பின்னாடி சொல்றேன். இல்லைன்னா நம்ம வந்து என்ன ஆகுது அப்படின்னா திருடர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தால் பரமபர்ஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தல். இப்ப நாம வந்து தேவர்களோட நம்ம என்ன செய்யறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டுறவு. அந்த ஒத்துழைப்பு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவங்களும் சந்தோஷம் அடைகிறாங்க, நமக்கும் தேவையானதை தேவர்கள் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பகவானும் என்ன செய்யறார், திருப்தி அடைகிறார். சர்வ மங்களம் அங்க வந்து நடைபெறுது. இல்லைன்னா என்ன ஆகும், தேவர்களுக்கு நம்ம படைக்கலைன்னா அவங்க வந்து அவங்களுடைய வேலையை காட்டிடுவாங்க. சூரியன் ஒரு நாளாவது காலையில 6 மணிக்கு உதிச்சு சாயந்தரம் 6 மணிக்கு மறையறதுல என்னைக்காவது நிறுத்துறாரா? அவர் பாட்டுக்கு டைம் படி வந்து காலையில உதிக்கிறாரு, சாயந்தரம் மறைகிறாரு. அது அவர் எப்படி ரொட்டீனா அவருடைய வேலை செய்யறாரோ அது போல நாமளும் அவங்களுக்கு வந்து திருப்பி பதிலுக்கு சில விஷயங்களை நம்ம செய்யணும். வழிபாடு அந்த யாகங்கள்ல மூலமா நம்ம பண்ணணும். இல்லைன்னா அவங்க வந்து அவங்களுடைய கோபத்தை காட்டுனாங்கன்னா நமக்கு வந்து அழிவு தான் ஏற்படும். வெள்ளம் வருது, புயல் வருது, சுனாமி போல அந்த மாதிரி இயற்கை அழிவெல்லாம் எதனால வருது அப்படின்னா தேவர்களுடைய அதிருப்தியினால வரக்கூடியது. இப்ப வந்து நமக்கு பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள் பாத்தீங்கன்னா இந்த அரிசி, கோதுமை, அப்புறம் வந்து பால், காய்கறி, பழங்கள், அப்படி பலவிதமான பொருள்கள் நமக்கு கிடைக்குது. இந்த பூமியில இருந்துதான் கிடைக்குது நமக்கு வந்து எல்லாமே. மண்ணுல விளையக்கூடிய பழங்கள், காய்கறிகள், கனிகள், கிழங்கு வகைகள்னு நிறைய ஐட்டங்கள், தானிய வகைகள்லாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் இன்னும் என்ன, காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கை. நமக்கு வந்து காற்று வேணும், நீர் வேணும், வெளிச்சம் வேணும். ஒரு நாள் சூரியன் இல்லைன்னா நம்ம கதி என்ன ஆகும், நம்மளால இருக்க முடியாது. இப்ப வந்து மழை இதுல போய் பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசம். அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு சூரியன் பகல்ல இருக்கும் அங்கேயும். ஆனா அங்கேயும் சூரியனே வராம போயிடுச்சுன்னா என்ன ஆகும், அவங்களால அந்த குளிரை பொறுத்துக்கவே முடியாது. அது மாதிரி நமக்கு எல்லாமே தேவை. நமக்கு சூரிய ஒளியும் வேணும், மழையும் வேணும், காற்று வேணும், நீர் வேணும். எல்லாமே யார் கொடுக்குறா, பகவான் தான் கொடுக்குறாரு. நாம எதையுமே இங்க உண்டாக்கல.
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், பதிலுக்கு நன்றியோட அவங்களுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். அப்படி சாப்பிடலன்னா அது வந்து என்ன, சுயநலவாதி, இப்ப நம்ம திருடர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, பகவானுக்கு படைக்காம நம்ம சாப்பிடுறதுல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உணவுக்குள்ள வந்து தீங்கு இருக்கு. என்ன தீங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து விவசாயி வந்து நிலத்துல விழறான். உழுதுதான் வந்து பயிர்ச்சலை பண்றாங்க. அப்ப பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அங்க புழு பூச்சி மண்புழுவெல்லாம் இருக்கும் பார்த்திருக்கீங்க. அந்த மண்புழு மாரி இருக்க சிறு சிறு பூச்சிகள்லாம் என்ன செய்யும், உழுவும்போது இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த உயிர் பூச்சிகள் கொல்லப்படுது அந்த இடத்துல. அடுத்தது வந்து என்ன செய்றாங்க, அவங்க விவசாயி வந்து தன்னோட நிலத்துல வந்து வேர்வை சிந்து அவன் உழைக்கிறான். அப்படி உழைச்சு அதுலேருந்து வரக்கூடிய தானியங்கள வந்து விலைக்கு விக்க வரும்பொழுது, அவங்க என்ன செய்றாங்க, மொத்த வியாபாரி வந்து ஒரு சாதாரண விலைய குடுத்து, அவன் உழைச்சதுக்கான விலைய உண்மையான விலைய குடுக்க மாட்டாங்க வியாபாரி. அவங்க உழைச்சது ஒரு பங்குன்னா, இவன் வந்து என்ன செய்வான், லாபம் வச்சு எடுத்துட்டு போவான். அந்த லாபத்த வந்து நம்மள்ட்ட வந்து அடைச்சுக்குவாங்க. விவசாயிக்கு குடுக்க மாட்டாங்க அந்த லாபத்த. சின்ன விலைக்கு வாங்கி, பெரிய விலைக்கு அவங்க வித்துருவாங்க வியாபாரிகள். அப்போ வந்து விவசாயி என்ன செய்வான், கடுமையா உழைச்சது பூரா அவன். அப்போ வந்து நமக்கு அதுக்கான விலைய அவன் அடையலன்னா, அவன் மன வருத்தப்படுறான். அப்புறம் அடுத்தது என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தா, அ அந்த விளைபொருள வாங்கிட்டு வராங்க. இப்ப காய்கறி ஆகட்டும், இல்ல தானியமாகட்டும், அத வந்து கடையில வந்து வியாபாரம் பண்றாங்க. கொள்முதல் பண்ணி நம்மள்ட்ட விற்கிறாங்க. அப்படி விக்கும்பொழுது நாம அத போய் வாங்குறோம். வாங்கிட்டு வரத ஒரு அரிசியிலயோ, இல்ல கோதுமையிலயோ நம்ம பார்த்தீங்கன்னா வண்டு இருக்கும். அந்த வண்ட வந்து நம்ம பார்க்காம சமைச்சுட்டோம்னா, அந்த குற்றம் நமக்கு வந்துரும். அப்படி அது மட்டும் இல்ல. காய்கறியில பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காவாகட்டும், இல்ல வந்து காலிஃப்ளவர் ஆகட்டும், அதுலலாம் புழு பூச்சி இருக்கும். வெண்டைக்கால கூட சமயத்துல நம்ம பார்த்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா, அதுல வந்து புழு பூச்சிகள் இருக்குது. அத நாம வந்து பார்த்து, அத உயிரோட விட்டோம்னா பரவால்ல. ஆனா அது சாகடிச்சுட்டோம் நம்ம கட் பண்ணும்போது அப்படின்னா, அந்த பாவம் அதுல வருது. இப்படி பாவங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, விவசாய நிலத்துல வந்து உழறதுலேருந்து நம்ம சமைச்சு சாப்பிடுற வரையிலும் அந்த பாவங்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பாவங்கள்லாம் அகலணும். நம்ம வந்து உண்மையா சுத்தமான உணவ உண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கு அத நைவேத்தியம் பண்ணிடணும். நைவேத்தியம் பண்ணும் பொழுது பகவான் என்ன செய்றார்? தன்னுடைய கண்கள் மூலமா அந்த உணவ அவர் ஏத்துக்கிறார். கடாட்சம். அவர வந்து பார்க்கும் பொழுதே, பார்த்து கண்டருள பண்ணுதல் அப்படிங்கிறோம். பார்த்தோன்னயே வந்து என்ன செய்றாரு? அதுல இருக்க பாவங்கள அவர் நீக்கிடுறாரு. அந்த பாவம் நீக்கப்பட்ட அந்த உணவ நாம உண்ணும் பொழுது, நமக்கு என்ன ஆகாது? நம்ம வந்து தூய்மை அடைகிறோம். மன தூய்மை அடைகிறோம். உடல் தூய்மை, இதய தூய்மை, நம்ம மூளை வேலை செய்யுது, ஞாபக சக்தி வருது. சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. அப்படி இல்லாம, பகவானுக்கு நைவேத்தியம் செய்யாம நம்ம சாப்பிட்டோம்னா, நம்ம என்ன பண்றோம்? பாவத்தை உண்கின்றோம். பாவத்த தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து அதனால நம்ம என்ன செய்யணும்? எந்த ஒரு கடமை செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது பகவானுக்கு திருப்திக்காக நம்ம செய்யும் பொழுது, பகவான் என்ன செய்றாரு? இந்த பஞ்சமகா யஜ்ஞம்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த யஜ்ஞத்திலேருந்து நமக்கு விலக்கு குடுக்குறாரு. தன்னுடைய கடமையை நமக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லேருந்து பகவானே வந்து, இதெல்லாம் செய்ய வேண்டாம். நீ வந்து எனக்கு வந்து வணங்குறியா? அப்போ நீ மத்த கடமைகள செய்ய வேண்டாம்ன்னு அவரே வந்து உண்மையான பக்தனுக்கு வந்து விலக்களிக்கிறார். அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பொதுவான சட்டம் கிடையாது. யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பகவான புரிஞ்சுக்காதவங்களுக்காக சொல்லியிருக்கிறாரு. வந்து ஒரு டாக்டர் இருக்காரு. டாக்டர்ட்ட போறோம். அவரு வந்து நம்ம வந்து தலைவலி, கால் வலி, முதுகு வலின்னு பலவிதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போகும்போது, அவரு என்ன செய்றாரு? நமக்கு அதுக்கு தகுந்த மருந்துகள அவர் பரிந்துரைக்கிறார். பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க கலர் கலரா இருக்கு. ரெட்டு, பச்சை, வெள்ளை, நீலம், மஞ்சள், ஆரஞ்சுன்னு பல கலர்ல பல மாத்திரைகள் இங்க இருக்குது. அந்த மாரி இன்னாருக்கு இன்னென்ன மருந்து குடுக்கணும் அப்படின்னு வந்து டாக்டர் எப்படி குடுக்குறாரோ, அவங்கவங்க நோய்க்கு தகுந்த மாரி ஒரு மருந்த வந்து டாக்டர் பரிந்துரைக்கிற மாரி, பகவான் என்ன செய்றாரு? இந்த ஆசையில் இருக்கிறோம் இல்லையா? நம்மலாம் இந்த உலகத்துல வந்து பற்றுதலோட இருக்கிறோம். நமக்கு வந்து எத கண்டாலும் ஆசை. இத அனுபவிக்கணும், அத அனுபவிக்கணும், அத வாங்கணும் அப்படின்னு பலவிதமான ஆசைகள்ல இருக்கக்கூடிய அதாவது கொஞ்சம் அறியாமையில இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் இந்த சட்டத்த பகவான் சொல்றாரு. எப்படி வந்து கடமைகள செய்ய வேணாம் அப்படின்ட்டு. அவங்க வந்து நம்ம வந்து இந்த யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னா, இந்த ஆசை உள்ளவங்கலாம் கண்டிப்பா செய்யணும் அந்த கடமைகள.
ஆனா உண்மையான ஒரு பக்தன் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அந்த கடமைகளை அப்படின்னு வந்து இதுல வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வாசிக்க மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதா. ஹரே சொல்லுங்கப்பா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்கப்பா. இஷ்டாஷின சந்தோ முச்யந்தே சர்வகில் விஷயி புச்யந்தே ஸ்தித்வகம் பாப ஏ பசந்த் ஆத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார். இப்ப நான் சொன்னல எப்படி பாவம்ங்கிறது அந்த உணவுல வருது அப்படின்னா, உழவன் வந்து நிலத்துல உழறதுல இருந்து நம்ம சமைச்சு சாப்பிடுற வரையில அந்த பாவம் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து நம்ம பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்ப அந்த பாவங்கள்லாம் களையப்படுது. சுய இன்பத்திற்காக நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம்ல, நமக்கு இது டேஸ்டா இருக்கு அப்படின்னு வந்து நம்ம கடையில எல்லாம் இப்ப போய் பாஸ்தா, அப்புறம் என்ன செய்யறோம், புதுசு புதுசா நிறைய உணவு வகையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்டோம்னா பாவத்தையே உண்கின்றோம். அப்ப நம்ம வந்து ஏன் தெய்வத்துக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற காரணம் வந்து இந்த இடத்துல அழகா வந்து சொல்லிட்டாங்க. பகவான் தான் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு தெய்வத்துக்கு படைக்கலைன்னா ஒண்ணு பாவத்தை உண்றோம், இன்னொன்னு திருடன் அப்படிங்கிற அந்த பேர் வருது. ஏன்னா அவங்க கொடுத்ததே அவங்கதான் நமக்கு இதெல்லாம் கொடுத்தவங்களுக்கு நம்ம இந்த என்ன செய்யணும், ஒரு மரியாதை. அவரா சாப்பிட போறாரு, சாப்பிடுறது இல்லை, அவர்கிட்ட காட்டிட்டு நம்ம சாப்பிடுறோம். அப்படிங்கும்போது அதை கூட நம்ம செய்யாம சாப்பிட்டோம்னா நாம வந்து பாவ காரியத்தை உணர்கிறோம் அப்படின்னு தெரியலாம். பக்தர்கள் பாவங்கள் அற்றவர்கள். அவங்களுடைய முகம், அவங்களுடைய ஆடல் பாடலை பார்த்தாலே அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது அவங்க பாவங்கள் அற்றவர்கள். ஆனா புலனுகர்ச்சி எப்படிப்பட்டது, பாவகரமானது. இங்க பாத்தீங்கன்னா வந்து சங்க காயின் எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, ஒருத்தர் பெண்ணோட இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து தப்பு தப்பா கொலை குற்றம் அந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் வந்து புலனுகர்ச்சிக்காக செய்யக்கூடிய செயல்கள்லாம் பாவகரமானது. அவங்கெல்லாம் வந்து இத பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடுவாங்களான்னு இல்ல. அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அப்படியே அவங்க நாக்குக்கு எதெல்லாம் டேஸ்ட்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி உணவு உண்றதுனாலதான் அவங்களுடைய குணங்கள் வந்து இந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. பக்தர்கள் வந்து பகவானுக்கு பண்ணிட்டு சாப்பிடுறாங்க. இப்ப 3 விதமான யஜ்ஞங்கள் பக்தர்கள் செய்யறாங்களாம். என்னென்ன செய்யறாங்க யஜ்ஞங்கள் அப்படின்னு பார்த்தா, ஜபம்ன்றதே யஜ்ஞம் அப்படின்னு. இந்த கலிகாலத்துல நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து 500 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து நம்மளால யாகம் எல்லாம் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது அப்படின்னா, அதை சுத்தமா உச்சரிக்கக்கூடிய பிராமணர்கள் முதல்ல கிடையாது. அந்த மந்திரங்களை தூய்மையோட உச்சரிக்கக்கூடிய பிராமணர்கள் கிடையாது. அடுத்தது வந்து அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, நெய் போன்ற அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து தூய்மை கிடையாது. அதுல பார்த்தா கலப்படம், மிருக கொழுப்பெல்லாம் கலந்துடுறாங்க, அது தூய்மை கிடையாது. அடுத்தது வந்து நமக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது. யாகமெல்லாம் வளர்க்கணும்னா பெரும் செலவாகும். அந்த பெரும் செலவுக்கான வசதி மக்கள்கிட்ட கிடையாது. சரி அதெல்லாம் போகட்டும், நேரமாச்சு இருக்கான்னா நேரமும் கிடையாது. எல்லாரும் வந்து ஸ்பீடா ஓடிட்டு இருக்கிறாங்க. அன்னன்னை வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய பாடா இருக்கு. இப்படியே அந்த ஜபம் வந்து நமக்கு ஒத்து வரல, எது யாகம். அதனால சைத்தன்ய மகாபிரபு கருணையோட நமக்கு ஒரு யஜ்ஞத்துக்கு சமமா ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த ஜபா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதுக்கு எந்த விதமான பொருள் செலவும் இல்லை, இதுக்கு எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. இதுல வீட்டுல இருந்தபடியே நம்ம உச்சரிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து வெளியில தெருவுல போக வேண்டாம். இந்த சாதாரணமா நம்ம அன்னன்னைக்கு நம்மளுடைய எந்தெந்த நேரங்கள்ல நம்ம ஃப்ரீயா இருக்குமோ எல்லா நேரங்கள்லயும் இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம பண்ணலாம். இது வந்து கலியுகத்துக்கான யஜ்ஞம் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. அதை வந்து பக்தர்கள் செய்யறாங்க, நாமெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து நிவேதனம். பகவானுக்கு நம்ம சாப்பிட்ற பொருள்களை நிவேதனம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றோம், அதை பிரசாதமா எடுத்துக்கிறோம். இது 3மே வந்து என்னன்னா யஜ்ஞம் செய்யறதுக்கு சமமானது அப்படின்னு இங்க வந்து அழகா பகவத்கீதை சொல்லிருக்கு. இதெல்லாம் நம்ம செய்யறோமா இல்லையா, யாராவது செய்யாம இருக்கீங்கன்னா நினைவு செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதுதான் நம்மளுடைய யஜ்ஞம். கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. பகவான் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப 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 கருணையானவர். நான் சொன்னல அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஒரு மாடு வந்து கோயிலை சுத்தி ஓடுது, அதை துரத்திக்கிட்டு போறவனும் கோயிலை சுத்தி ஓடுறான். அவன் என் கோயிலை சுத்தி வந்துட்டான்னு பகவான் வந்து அவனுக்கு மோட்சத்தை கொடுக்குறாரு. அந்த மாதிரி கருணை
அவ்வளவு கருணை மிக்கவர் பகவான். அவருடைய நாமத்தை ஒரு தரம் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து என் நாமத்தை சொல்லிட்டான் அப்படின்னுட்டு நமக்கு அருள் புரியக்கூடிய அவ்வளவு கருணையானவர். அப்படிப்பட்ட பகவானுக்கு படைச்ச பிரசாதமும் அருமையானது, அதை நாம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 14 வாசிக்கணும். சொல்லு. अनात् भवति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. Correct. हरे कृष्णा माताजी. ஆமா. வந்து என்ன சொல்லியிருக்காங்க இதுல, மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால். இப்ப நமக்கு வந்து தானிய விளைச்சல் விளையணும்னா மழை பெய்யணும். நம்ம சும்மா அந்த இது நம்ம மோட்டர் வச்சு பம்பு செட் வச்சு செய்யறது வந்து எல்லாராலையும் முடியாது. மழையை நம்பி இருக்கக்கூடிய ஊரெல்லாம் இருக்கு. அப்ப நமக்கு மழை தேவை. மழை பெய்யலன்னா என்னது, பஞ்சம் தான் வரும் நாட்டுல. அந்த மாதிரி தானியம் விளையறதுக்கு வந்து மழை கிடைக்குது. அந்த தானியங்களால நம்ம ஜீவன் உடல்ல எல்லாம் நம்ம வந்து உயிர்வாழிகள்லாம் என்ன செய்யறோம், உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த தானியம் ஒரு நாள் சாப்பிடாம நம்மளால இருக்க முடியாது. ஏகாதசிக்கு ஏதோ இருந்துடுறோம், மற்ற நாள்ல நம்மளால இருக்க முடியாது. அப்படி நாம சாப்பிடாம இருக்க முடியாது. அதுக்கு தேவையான தானியங்கள் நமக்கு தேவை. யாகத்தால் மழையும், யாகம் வந்து பிராமணர்கள்லாம் யாகம் செய்யறதுனால மழையும், மழையால தானியங்களும், தானியத்தால உயிர்வாழிகளும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த யாகம் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னா, விதிக்கப்பட்ட கடமைகள், பிராமணர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை தான் வந்து யாகம் வளர்க்கறது. இப்படி ஒரு யாக சக்கரம் சுழற்சி பின்னாடி வரும். நான் காட்டுறேன். 15 வாசிங்க மாதாஜி. कर्म ब्रह्मोद्भवं वित्ति ब्रह्माक्षर समुद्भवं तस्मात् सर्वकथं ब्रह्म नित्यं यज्ञे प्रतिष्ठितम्. ஹரே கிருஷ்ணா. விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. இப்ப கடமைன்னு சொன்னோம்னா அது வந்து எதுல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இன்னாருக்கு என்னென்ன கடமைகள் அப்படிங்கறதெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேதங்கள் எங்க இருந்து வந்தது, பகவான்கிட்ட இருந்து வந்தது. அபருஷேய, அதாவது வேதங்கள் வந்து மனிதர்கள்ட்ட இருந்து வரல, பகவானுடைய திருவாயிலிருந்து வந்தது. முதல்ல அவர் பிரம்மாவுக்கு சொன்னாரு, அப்புறம் மத்தவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பகவான் வாயிலிருந்து வந்தது வேதம். அந்த வேதங்கள்ல இன்னாருக்கு என்னென்ன கடமைகள் சொல்லியிருக்கு. அந்த கடமைகள் மூலமாக நம்ம வந்து என்ன செய்யறாங்க, பிராமணர்கள் வந்து யஜ்ஞம் செய்யறாங்க. அப்படி அந்த செய்யக்கூடிய அந்த யஜ்ஞங்கள்ல யார் இருக்கிறார்னா, நித்தியமாக பகவான் விஷ்ணு வீட்டில் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு, அவருக்கு இருக்க சக்திகள் வந்து அவர் வந்து அதான் கண்ணாலேயே அவர் உணவு எடுத்துக்கு வர்றாரு. கண்களால கருவுட்டுறாரு. வந்து பாத்தீங்கன்னா கார்ணோக தைவிஷ்ணு பாத்தீங்கன்னா ஒரு இது அந்த மகத் தத்துவா அப்படிங்கிறத வந்து கண்களால ஒரு கிளான்ஸ் பார்வையினாலேயே அது வந்து என்ன செய்யுது, உயிரடையுது. உள்ளுக்குள்ள வந்து இந்த 24 மூலக்கூறுகள் இருக்கு. அந்த மூலக்கூறுகள்லாம் உயிர் பெற்று எழுதும் பொழுது இந்த உயிர்வாழிகளை வந்து பிரம்மதேவன் வந்து படைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து அவர் எப்படிப்பட்டது, மூச்சால் பேசவும் கண்களால் வந்து கருவூட்டவும் கூடிய சக்தி படைத்தவர், கைகளால் நடக்கக்கூடிய சக்தி பெற்றவர். நம்மளை போன்ற புலன்கள் பகவான்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து சக்தி படைத்தவராக இருக்கிறதுனாலதான் அவருக்கு நம்ம வந்து படைக்கிறோம் அப்படிங்கறத சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து நம்ம இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உணவை வந்து பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடுறது பொழுது, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து இப்ப நம்ம குரூப்லயே ஒருத்தங்க வீட்டுக்குள்ள ஒரு 4 பேர் இருக்கோம். ஒருத்தர் வந்து யாராவது கொட்டாய் விட்டாங்கன்னா பின்னாடியே வருஷம்லாம் எல்லாரும் கொட்டாய் விடுவாங்க. பார்த்திருப்பீங்களா இல்லையா? உங்களுக்கு எல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கொட்டாய் வருஷம்லாம் வந்துட்டு இருக்கோம். அது மாதிரிதான் வியாதியம். இந்த தொற்று நோய் இருக்குன்னு வச்சுங்க, யாருக்காச்சும் அந்த இதுன்னா அது கிட்ட போகக்கூடாதுன்னு வச்சுக்குவாங்க. இப்ப நம்ம முன்னாடியே அனுபவிச்சோம் அதெல்லாம். அந்த மாதிரி தொற்று நோய் இருக்கும் பொழுது கோவிட் டயத்துல பாத்தீங்கன்னா அவங்கள தனி அறையில வச்சாங்க, ஹாஸ்பிட்டல்லயே தனியா வச்சாங்க. அந்த ஐசோலேட் பண்றாங்க. ஏன் பண்றாங்க, அதுங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தருக்கு தொற்றிக்கிறோம், அந்த நோய் வந்து அடுத்தவங்களுக்கு வந்துடும். அது வந்து அவங்க அதுக்கான மருந்து சாப்பிட்டு அவங்க கியூர் ஆகுற வரையில அவங்கள வந்து மற்றவங்களோட பழக விட மாட்டாங்க. அந்த மாதிரிதான் நாம வந்து என்ன செய்யறோம்னா, நம்ம ஜட எதிர்ப்பு, நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னா
பகவானுக்கு படைச்ச அந்த உணவை உட்கொள்ளும் பொழுது நாம என்ன செய்யறோம், அந்த தொற்று வியாதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த களங்கங்கள் வந்து நம்மளை தீண்டாம இருக்கும். அதுக்காகவும் பகவானுக்கு நம்ம படைச்சிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் யாக சக்கரம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இப்ப வேதங்கள் யாருக்கிட்ட இருந்து வந்ததுன்னா பகவான் பரமபுருஷ பகவான்கிட்ட இருந்து வேதங்கள் முத வந்தது. அந்த வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதிக்கப்பட்ட கடமைகள். பிராமணர்களா இன்னது செய்யணும், சத்திரியர்கள் இன்னது செய்யணும், சூத்திரர் வைசியன் என்ன செய்யணும், அவங்கவுங்க கடமை. வந்து வேதங்களை வந்து படிக்கணும், அதை வந்து அதுபடி அவங்க வந்து யாகங்களை வளர்க்க வேண்டியது அவங்க கடமை. அதுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து உதவ வேண்டியது ஒரு கிரகஸ்தன் மற்றும் சத்திரியனோட கடமை. அடுத்தது வந்து வைசியர்கள் என்ன செய்யணும், நிலத்தை வந்து உழுது விவசாயம் பண்ணி தானியங்களை பெருக்கணும். ஒரு சூத்திரன் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். பசுக்களை பராமரிக்கிறது வைசியனோட வேலை. இப்படி அவங்கவுங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். அப்ப பிராமணன் என்ன செய்யறாங்க, யாகம் செய்யறாங்க. அந்த யாகம் செய்யறதுனால என்ன வருதுன்னா மழை கிடைக்குது. அவங்க ஏன்னா தேவர்கள் வந்து சந்தோஷம் அடைகிறதுனால மழை கிடைக்குது. மழை கிடைக்கிறதுனால என்ன, தானிய உற்பத்தி. தானிய உற்பத்தியை வந்து நாம என்ன செய்யணும், அதை வந்து பலவிதமான பொருட்களை சமைச்சு பகவானுக்கு படைச்சு நம்ம சாப்பிடணும். எப்படி பகவான்கிட்ட இருந்து வந்ததோ அதே போல பகவானுக்கிட்டே தான் அது திரும்பவும் போகுது. இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் அப்படியே வருஷலா வந்துகிட்டே இருக்கும். மழை, தானியம், பகவானுக்கு சமர்ப்பித்து பிரசாதமா நம்ம ஏற்றுக்கிறது. அந்த சக்தியை வந்து நம்ம என்ன செய்யணும், பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தணும். நம்ம சாப்பிட்றதுனால ஒரு சக்தி கிடைக்குது இல்லையா, அந்த சக்தியை வந்து பகவானுக்கே நாம வந்து பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நாம சங்கீர்த்தனம். பகவானை பத்தி கீர்த்தனம் பாடலாம், வந்து சாண்டிங் பண்ணலாம், அவருடைய கதைகளை சொல்லலாம், இப்படி கேட்கலாம். அப்படி இந்த அதுதான் வந்து ஒரு சக்கரமா வந்து யாக சக்கரம் சொல்லி இருக்கிறாங்க. அனைத்து யாகங்களிலும் சிறந்தது சங்கீர்த்தன யஜ்ஞமே. அதை கொண்டு வந்ததுதான் நம்ம வந்து சைத்தன்ய மகாபிரபு ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி. இந்த கலியுக மக்களுக்கு மற்ற யஜ்ஞங்கள் செய்யறதுக்கான டைம் கிடையாது, பொருள் வசதி கிடையாது, சுத்தமான பொருள் கிடையாது. அதனால ஈஸியா சங்கீர்த்தன யஜ்ஞம், கங்கையில வந்து அன்னன்னைக்கு குளிச்சாதான் நம்மளுடைய பாவம் போகும். இன்னைக்கு குளிச்சா இன்னைய பாவம் போச்சு, மறுபடியும் நாளைய பாவம் பண்ணா நாளைக்கு மறுபடியும் முழுகணும். ஆனா பகவானோட ஹரிநாமத்தை வந்து ஒரு தடவை சொன்னாலே வாழ்நாள் பூரா நம்முடைய பாவங்கள் போகுதாம். அப்படின்னா அந்த ஹரிநாமத்தை நம்ம வந்து தினம் உச்சரிக்கணுமா வேண்டாமா, தினமும் அவரை பத்தி கீர்த்தன் பாடணுமா வேணாமா, அததான் வந்து எல்லா யாகங்களையும் சிறந்தது சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்றாங்க. 16 வாசகம். एवं प्रवर्तिदं सक्रं नानुवर्तयदीहयः आकायुरिन्द्रिया रामो मोहं पात स जीवति. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த யாக சக்கரம் வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மனித வாழ்க்கையில யார் ஒருத்தவங்க கடைபிடிக்கலையோ அவன் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறான், பாவகரமான வாழ்க்கையை வாழறான். அப்ப வந்து யாகம் வந்து இந்த காலத்துல இல்ல, முன்னாடி இருக்க அந்த திரேதாயுகம், அப்புறம் அதுக்கு முன்னாடி துவாபர யுகம், சத்தியயுகத்துல எல்லாம் இதெல்லாம் வந்து கடமையா இருந்திருக்குது. இல்லைன்னா அவங்க எல்லாம் பாவகரமான வாழ்க்கையை வாழறாங்க. புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றது. நம்மளுடைய புலனையே திருப்திப்படுத்திக்கிறது. இது இந்த காலத்துக்கும் பொருந்தும். நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்திட்டு நம்ம எல்லாம் வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கை வீணானது. ஏன் வீணானது, இந்த மனித வாழ்க்கை வந்து எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு? நம்ம ஏன் ஒரு பறவையாவோ விலங்காவோ தாவரமோ பிறக்காம நம்ம மனிதனா பிறந்திருக்கிறோம் அப்படின்னா, நமக்குதான் பகுத்தறிவு கொடுத்திருக்கிறாங்க பகவான். இந்த வாழ்க்கையில வந்து நம்ம இந்த யோசிக்கிற திறமை இருக்கு. நம்ம இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிச்சு இந்த சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, நம்ம வந்து வந்த இடத்துக்கு நம்ம திரும்பி போக வேண்டியது நிலை வந்து நம்மளுடைய சுயமான ரூபம் என்ன, சுயமான தர்மம் என்ன, நம்ம யாருக்கு சேவை செய்யணுங்கிறதெல்லாம் இந்த வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மனித வாழ்க்கைக்கு தான் கிடைக்கும். தேவர்களே வந்து என்ன செய்வாங்கன்னா, அது வந்து போக பூமி, அங்க வந்து சந்தோஷம் மட்டுமே அடைவாங்களாம். நம்ம பூலோகம் மட்டும்தான் கர்ம பூமி, இங்க வந்துதான் கர்மம் செய்ய முடியும். அப்ப அவங்களே வந்து இங்கதான் பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்களாம். எதுக்காக, அங்க வந்து சந்தோஷம் மட்டுமே அடைய முடியும், பகவானுக்கான எந்தவித கர்மங்களும் அவங்களால செய்ய முடியாது. அப்ப பூலோகத்துல பிறக்கிறதுனால என்ன நடக்கும்னா, நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யறோம். தொண்டு செய்யறதுனாலதான் நம்ம அவருடைய உலகத்துக்கு போக முடியும். அப்படிங்கிறதுனாலதான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு கிடைச்சிருக்கும் போது அந்த வாழ்க்கையை நம்ம வீணடிச்சோம்னா
அது என்னது? மிருகங்களை போல நாமளும் ஆய்ந்தோம்னு வச்சுங்க, உண்ணுதல், உறங்குதல், உடல் கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இதுதான் வந்து மிருகம் செய்யுது. அதையே நாமளும் செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கை வீணானது. அடுத்த பிறவி நமக்கு வந்து மனித பிறவி கிடைக்கும்னு நிச்சயம் கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றுபவை. இப்ப நம்ம தாய் என்ன சொன்னாலும் நம்ம நம்புவோம் இல்லையா? அது மாதிரிதான் வேதங்கள் சொல்றதையே நம்ம நம்பணும். ஏன்னா வேதங்கள் பகவான்கிட்ட இருந்து வந்தது. யாகங்கள் அவசியம் இல்லையெனில் பாவகரமான வாழ்க்கை வாழ்ந்து மக்கள் வந்து என்ன செய்வாங்க? வாழ்க்கையை வீணடிச்சிடுவாங்க. அதுக்காக தான் யாகங்களை பத்தி இங்க நமக்கு வந்து திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறாங்க. இங்க வந்து பக்தர்கள்லாம் யாகம் வளர்க்குறாங்க. அதை அடையாதவங்க இங்க வந்து புலனுகர்ச்சிக்காக வாழ்ந்து தன் வாழ்க்கையை வீணாக்குறாங்க. இதுதான் மறுபடியும் அதே சொல்லியிருக்காங்க, தியாக சுழற்சி. இங்க பகவான்கிட்ட இருந்து வேதங்கள் வந்து பிரம்மாவுக்கு வருது. அவர் வந்து வேதங்களை வந்து என்ன செய்யறாரு? தன்னுடைய மகனான நாரதருக்கு சொல்றாரு. நாரதர் வியாசருக்கு சொல்றாரு. வியாசருடைய குரு பரம்பரையில கீழே இறங்கி வருது வேதங்கள். அந்த வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சூத்திரன் என்ன செய்யணும்? நிலத்தை பண்படுத்தி உழவு செய்யணும், வைசியனும் சேர்ந்து அதுல விவசாயம் பண்ணணும். அப்புறம் பிராமணன் என்ன செய்யணும் அப்படின்னா யாகங்களை வளர்க்கணும், சாக்ரிஃபைஸ். அதுதான். இதனால யார் திருப்தி அடைவா? தேவர்கள் திருப்தி அடைஞ்சு மழையை கொடுக்குறாங்க. மழையினால தானிய விளைச்சல் இருக்குது. அதை நாம நைவேத்தியமா பண்ணி அதை பகவானுக்கு நாம படைச்சிட்டு அதை நாம சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாகவதம் 11.5.32 என்ன சொல்லியிருக்காங்க? 11th chapter 11th canto 5th chapter 32 ஸ்லோகத்துல யஞானாம் சங்கீர்த்தன் பரேயர் யஞானு சு மேதஷக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? நாம வந்து இந்த கலியுகத்துல நாம வந்து யஜ்ஞங்களை எந்த யஜ்ஞம் செய்யணும்னா சங்கீர்த்தன யஜ்ஞம் செய்யணும். அதுதான் வந்து அடுத்ததுலயும் வருது பாத்தீங்கன்னா, யஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி. நம்ம வந்து 10th சாப்டர் 25வது ஸ்லோகத்தை சொல்லிருக்கிறார். பகவான் வந்து இப்ப இந்த கால கலியுகத்துல எப்படி இருக்கிறாரு? நான் ஜப யஜ்ஞமாக இருக்கின்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம ஜபம் பண்ணுனாலே பகவானை நம்ம உணரக்கூடிய நிலையில இருக்கிறோம். பகவானை உணர்றதுக்கு பகவத்கீதை மூலமா உணரலாம், பாகவதம் மூலமா உணரலாம், ஜபயஜ்ஞம் பண்றது அதாவது ஜபம் பண்றதுனால உணரலாம், அவரை பத்தி கீர்த்தன் பாடுறதுனால உணரலாம், நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோமே இதன் மூலமா உணரலாம். நம்ம அவரை பத்தி பேசினாலே அவர் வந்து பக்கத்துல உட்காந்துருவாராம். ஜபம் பண்ணும்போது வந்து பக்கத்துலயே உட்காந்துருப்பாராம். ஜபம் பண்ணும்பொழுது நம்மளுடைய நாக்குல வந்து அவர் நர்த்தனம் ஆடுறாரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பகவான் எப்பொழுதும் நம்ம கூடவே இருக்கிறார். கண்ணுக்கு தெரியல, ஆனா நம்ம கூடவே இருக்கிறாரு. அதான் வந்து இந்த இடத்துல நான் ஜப யஜ்ஞமாக இருக்கின்றேன் அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்லி இருக்கிறாங்க. 17 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यस्त्वात्मा रतिरेव स्यादात्मतृप्तः स मानवः आत्मन् एव च सन्तुष्टस्दस्य कार्यं न विद्यते। ஹரே கிருஷ்ணா. ஆனால் மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டவனுக்கு, தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. அதாவது அது வந்து உயர்ந்த நிலை. நம்ம வந்து தன்னுணர்வு நிலைங்கிறது வந்து நாம யாரு, நம்ம ஆன்மா உயிர் உடல் அல்லங்கிறது மட்டும் தெரிஞ்சா பத்தாது. எப்பொழுதுமே வந்து அந்த ஆன்மத்தை வந்து நம்ம பார்க்கணும். கண்ணால பார்ப்பாங்க அவங்க எல்லாம். ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவையும் பார்ப்பாங்க, பரமாத்மாவையும் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய மகாத்மாக்கள். அந்த பரமாத்மா நிலையை யார் ஒருத்தவங்க உணர்ந்து அதுலயே அவங்க திருப்தி அடைகிறார்களோ அவங்களுக்கு எந்த விதமான கடமையும் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. நம்மை போன்ற மக்களுக்கெல்லாம் நம்ம கடமைகளை வந்து செஞ்சுதான் ஆகணும். அவனால நம்ம கடமையை விட்டுடலாமான்னு நம்ம யோசிக்க கூடாது. 18 வந்தாச்சு. नैव दश्य कृतेनार्तो न कृतेनेह कक्षन न चास्य सर्वभूतेषु कक्षित् अर्थयवाश्रयः। हरे कृष्ण माताजी। தன்னை உணர்ந்தவனுக்கு, தன்னை உணர்ந்தவர் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா தன்னை உணர்ந்தவர். அவர் வந்து எப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையே வந்து அர்ப்பணம் பண்ணார். யாருக்காக? கிருஷ்ண பக்திக்காக. பகவான் கிருஷ்ணருக்காகவே தன்னுடைய 69வது வயதுல இருந்து இறக்கக்கூடிய அந்த வயது வரையிலும் அவர் வந்து முழுக்க அதுலயே ஈடுபட்டார். அந்த மாதிரி இருக்கவங்க தான் தன்னை உணர்ந்தவர்கள்.
அவங்க என்ன செய்யறாங்க, விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் இல்லை. அவங்களுக்குன்னு ஏதாவது கடமை செய்யணுமான்னா எந்தவித கடமையும் அவங்க செயலாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு அந்த கடமையை செய்யணுங்கிற அவசியமும் இல்லை, செய்ய வேண்டாம்ங்கிற அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதில்லை, அடுத்தவங்களை நம்பி அவங்க வாழ வேண்டிய அவசியமும் இல்லை. ராமானுஜர் போன்ற அந்த பெரிய மகாத்மாக்கள்லாம், மத்வாச்சாரியார் போன்றவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரிதான் தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள். நம்மளுடைய மத்வாச்சாரியார் நம்ம பார்த்தோம், பகவானே என்ன செய்யறாரு, பால் கொண்டு வந்து கொடுக்குறாரு அவருக்கு பசிக்கு. அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு வந்து யாருக்கும் அவங்க கடன்பட்டவங்கல்ல, என்ன கடமையை செய்யணும்னோ செய்யாம இருக்கிறது இல்லையாலும் அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வில் முழுமை அடைந்தவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா பூரண திருப்தி. அவங்களுக்கு வந்து முழுமையா திருப்தி அடைஞ்சவங்க. நமக்கெல்லாம் முழு திருப்தி இருக்கான்னா இருக்காது. ஒரு சந்தோஷம் கிடைக்கும் போது திருப்தி அடைவோம், துன்பம் வந்தோம்னா நம்ம வந்து அதிருப்தி ஆயிடுவோம். அந்த நிலை. அடுத்தது தன்னை உணர்ந்தவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. அப்படிப்பட்ட மகாத்மாக்களுக்காக சொல்லப்பட்டது. 19 வசனம். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரமாப்னோதி புருஷः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. இப்ப வந்து அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, நீ வந்து அந்த போர்க்களத்துல வந்து அவங்களெல்லாம் கொன்னுட்டா எனக்கு பாவம் வரும், இன்பமின்மை வரும், அப்புறம் வந்து வர்ண சங்கரம் ஏற்படும், அவன் இறக்கத்தினால எல்லாம் போர் புரிய மாட்டான் இப்படின்னு பலவித காரணங்கள் சொல்றியே. நீ கடமைக்காக செய்ய. உன்னோட கடமை என்ன? சத்திரியனோட கடமை போர் புரிதல். அந்த மாதிரி பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகிறான். பரம்ங்கிறது யாரு? இங்க பரமபுருஷ பகவானா இருக்கக்கூடிய கிருஷ்ணர். அந்த மாதிரி நம்முடைய கடமைகளை வந்து அன்றாடம் நமக்குன்னு கடமைகள் இருக்கு. அந்த ஒவ்வொருத்தருக்காக விதிக்கப்பட்ட கடமைகள். நம்ம சாதாரணமா நம்ம வீட்லயே நமக்கு வந்து என்ன இருக்கு, சமையல் இருக்குது, துணி துவைக்கிறதுக்கு, குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு, இப்படி அந்த மாதிரி கடமைகளையும் நம்ம செய்யும் பொழுதுமே பற்றுதலோட செய்யக்கூடாது. செய்யணும், கடமையை செய்யணும், ஆனா பற்றுதல் வச்சு செய்யக்கூடாது. எப்படி செய்யணும்? இது என்னுடைய கடமை, அந்த கடமையை நான் நிறைவேற்றுறேன், பகவானே உனக்கே அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம செய்யும் பொழுது என்ன நடக்க போகுது, கடைசியில நம்ம வந்து அந்த பரபுருஷ பகவானாகிய ஸ்ரீ பரம கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்னு பகவானே உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? பலன்களில் பற்றில்லாமல் கடமைக்காக தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணருக்காக செயல்படுகிறார்கள். அதுக்கு வழிகாட்டுறது யாரு? ஆச்சாரியர்கள். நமக்கு குருமார்கள் வேணும். அந்த ஆச்சாரியர்கள் வந்து நம்ம இப்படி போனாதான் நல்லது பாதை அப்படின்னு நமக்கு வழி எடுத்து சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பாதையில நாம போகும் பொழுது நாம வந்து பற்று இல்லாம நம்ம எப்படி கடமை ஆற்றுறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்வோம். அதுதான் வந்து இங்க வந்து குரு பரம்பரை. குரு பரம்பரையை இங்க வந்து காட்டி இருக்கிறாங்க. ஆச்சாரியர்கள் அவசியம் தேவை அப்படின்னு. இப்ப வேத சடங்குகள் இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இது கர்மகாண்டமோடு இது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல். 20 வாசிகள். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கலாம் மாதாஜி. வாசிக்க மாட்டேன். ஒரு டவுட் மாதாஜி, கேட்கலாமா? கேளுங்க. கர்ம பல அனாசிரித்த அப்படின்ற ஒரு வேர்டு எதிர்பார்க்காம செய்யற கர்மம், அதுதான் மாதாஜி அந்த வேர்டு. மாதாஜி, கர்ம பல அனாசிரித்த. அதான் எந்த ஸ்லோகத்துல வருதுன்னா எத்தனாவது ஸ்லோகம்? இதுல இல்ல மாதாஜி, நான் ஒரு இதுல சொன்னது எழுதி வச்சேன், அதுக்காக கேக்குறேன். அதுதானே என்னன்னு கேக்குறேன். கர்ம பல அனாசிரித்த. அனாசிரித வந்து துன்பமா? துன்பத்துல அழுத்தம் அர்த்தம் வருதா? இல்ல, அதாவது இந்த மீனிங் தான். கடமைக்காக செய்யணும், நம்மளுக்கு பற்றுக்காக, பற்றுதல் இல்லாம கடமையாற்றுறது. அதாவது ஈஸியா புரிஞ்சுக்குவேன். கர்ம பலன்னா கர்மத்தோட பலன்கள். அதான் அது அனாசிரித்தன்னா அந்த கர்மத்தோட பலனை எதிர்பார்க்காம செய்யணும். ஆமா, அது வந்து எதுல படிச்சீங்க மாதாஜி? அது முன்ன ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, வேலுக்குடி கிருஷ்ணன்னு. அதுல இதுல ஏதாவது வருதா அது மாதிரின்னு கேட்கறதுக்காக. வரும், அது வந்து கொஞ்சம் மாத்தி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வேர்டு வருதான்னு பாருங்க ஸ்லோகங்கள்ல. பாக்குறேன். தேங்க்ஸ் மாதாஜி. இப்ப கர்ம நைவ ஹி சம்சித்தம்
ஆசித ஜனகாதயः லோகசங்கிரகம் ஏவாபி சம்பஷ்யன் கருத்தும் அர்ஹசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, ஜனகரை போன்ற மன்னர்களும். ஜனகர் யாரு? நம்ம சீதா தாயோட தகப்பனார், ராமருடைய மாமனார், எல்லாருக்கும் தெரியும். அந்த ஜனகரை போன்ற மன்னர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். அவர் வந்து பெரிய அந்த மிதிலா ராஜ்யத்துக்கே வந்து ஒரு ராஜாவா இருந்தாலும் அவர் வந்து ராஜாங்கிற ஒரு இதுல வாழ மாட்டாராம். ராஜ ரிஷி அப்படின்னு அவரை கொண்டாடுறாங்க. அவருடைய ராஜ்யம் எப்படின்னா, அவர் எந்தவித பற்றுதலும் இல்லாம அந்த ராஜ்யத்தை ஆண்டாரு. அதுதான் வந்து அவரை ராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க. ஜனகரை போன்ற அந்த உத்தமர்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, கடமையை மட்டுமே தான் செஞ்சாங்களே தவிர எந்தவித ஒரு பலனுமே அவங்க எதிர்பார்க்கல. அதனாலதான் அவங்க வந்து பகவானையே வந்து தன்னுடைய மருமகனாக அடையக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. பாருங்க, அவரு பகவான் கிருஷ்ணரே ராமரா வந்து அவதாரம் எடுக்கிறாரு. அவருடைய சங்கு, சக்கரம், கதை, பத்மம் அவங்கெல்லாம் வந்து லக்ஷ்மணர், யாரு பரதர், சத்ருகனா அந்த மாதிரி வந்து பிறக்கிறாங்க. அவங்க பிறந்து அவருக்கு அத்தனை பேருமே அவங்களுக்கு வந்து மருமகனா வந்து அடையிறாங்கன்னா, அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஒரு இதா இருப்பாரு. அதாவது தன்னுடைய சுயநலம் இல்லாம, தன்னுடைய ஆட்சியில பற்று இல்லாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டுமே செஞ்சு வாழ்ந்ததுனாலதான் அவருக்கு அவ்வளவு பெரிய ஒரு பெருமையே கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காக நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும் அர்ஜுனன் சொல்றாரு. இப்ப நீயும் அதை போல ஜனக மகாராஜா எப்படி இருந்தாரோ அதை பார்த்துதான் அந்த நாட்டு மக்கள் என்ன செஞ்சாங்க. ஒரு நாட்டு மன்னன் எவ்வழி, மக்கள் அவ்வழி. ஒரு மன்னன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் அந்த நாட்டு மக்கள் இருப்பாங்க. ஒரு தீய அரசன் ஒரு நாட்டை ஆண்டானா அந்த மக்கள் எல்லாம் வந்து தீய செயல் தான் செய்வாங்க. நாட்டுல கொலை, கொள்ளை, குற்றங்கள்லாம் நடைபெறும். ஆனா மன்னன் சரியானவனா இருந்தா மக்களும் நல்ல வழியில இருப்பாங்க. அத மாதிரி நீ வந்து என்ன செய்யணும், நீ வந்து பொதுமக்களுக்கு வழிகாட்டியா வாழணும். உன்னுடைய கடமையை நீ அதுக்காகவாது செய்யணும் அர்ஜுனா அப்படிங்கிறத என் பகவான் சொல்றாங்க. வாசிங்க 21. यत्यत्तासरति श्रेष्ठस्तत्तत्येव तरो जनः स यत्प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते. हरे कृष्णा माताजी. இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாத்து கூட்டம். இதுல பாத்தீங்கன்னா பெரிய வாத்து, அம்மா வாத்து. அந்த வாத்து போகும் பொழுது அது பின்னாடியே அதோட குட்டி வாத்தெல்லாம் போகுது. ஏன் அந்த குட்டி வாத்து முன்னாடி போகலாமே அப்படின்னா போகல. ஏன் போகல? அது வந்து வழி தவறி போயிடும். அம்மாவுக்கு தெரியும் எந்த வழியில நம்ம போகணுங்கிறது. அதனால அது என்ன செய்யுது, அந்த பாதையை பின்பற்றி இந்த வாத்துக்கள்லாம் போகுது. நீங்க எல்லாம் மேல வானத்துல வந்து சாயந்தர நேரத்துல பார்த்திருக்கலாம். பறவை கூட்டம் பறக்கும் பொழுது இப்படி ஒரு மாதிரி இந்த ஷேப்ல பறக்கும் பறவைகள்லாம். பின்னாடி போற பறவை வந்து வழிகாட்டும், பின்னாடி போற பறவைகள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவோம். அத மாதிரி பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ, ஒரு நாட்டுக்கு தலைவனாகட்டும் இல்ல ஒரு வீட்டுக்கு தகப்பனாகட்டும் யாரா இருந்தாலுமே எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுவார். அப்பா வந்து சிகரெட் பிடிச்சு ட்ரிங்க்ஸ் அடிச்சா அந்த பிள்ளையும் அந்த வீட்டுல செய்வாங்க. பிற்காலத்துல அப்பாவே செஞ்சார், நாமளும் செய்யலாம். அப்பா வந்து குடிச்சிட்டு வர்றாரு, நாமளும் குடிக்கலாம். அப்பா திருடிட்டு வர்றாரு, நாமளும் திருடலாம். அந்த குடும்பம் அப்படிதான் ஆகும். அதே அப்பா வந்து ஒரு நல்ல பக்தராக பகவானுடைய கோயிலுக்கு போனாரு அப்படின்னு சுவாமி கும்பிடுறதுல ஈடுபட்டாருன்னா அந்த குழந்தைங்களும் அதே வழியில தான் வரும். அப்பா அம்மா வந்து கோயிலுக்கு போகும்போது குழந்தைங்களை அழைச்சிட்டு போகணும். வந்து மகாலட்சுமி மாதாஜி அவங்க குழந்தைங்களை கொண்டாந்து இந்த கிளாஸ்ல உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து வழிகாட்டணும். அந்த மாதிரி வழிகாட்டும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, எந்த தரத்தை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுதும் பின்பற்றுகிறது. ஒரு மன்னன் வந்து எந்த மாதிரி வாழ்க்கை வாழறானோ, இப்ப ஜனக மகாராஜா ஆட்சி, அப்புறம் பரத மகாராஜா அவங்கெல்லாம் நாட்டை வந்து எப்படின்னா ராமராஜ்யம், ராமராண்டது அந்த மாதிரி ராமராஜ்யம் போல ஆண்டாங்களாம். அதை பார்த்தா அந்த நாட்டுல இருக்க அத்தனை பேரும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அம்பரீஷ் மகாராஜா அவர் வந்து தன்னுடைய ஏகாதசி விரதத்தை அப்படியே கடைபிடிச்சாரு மக்கள் கையும். அந்த மாதிரி நம்ம வந்து வழிகாட்டியா இருக்கணும். நாட்டுக்கு மன்னனா இருக்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்லி இருக்கிறாங்க.
ஏன் சிறந்த தலைவர் செயல்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறந்த தலைவரா அவர் இருக்கும் பொழுது எதுக்காக அவங்க செயல்படணும்? அவங்க மட்டும் செயலற்று இருக்கலாமான்னா ஏன் இருக்கணும் அப்படின்னா, முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு ரோல் மாடல் அவங்க. அவங்கள பார்த்துதான் கீழே இருக்க மக்கள்லாம் என்ன செய்வாங்க, அதுதான் நல்ல வழி அப்படின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காக ஒரு ரோல் மாடலுக்காகவும் உதாரணம் காட்டுவதற்காகவும் அவங்களே வந்து ஒரு மாதிரியாகவும் கிருஷ்ணருக்காகவும் பகவான் கிருஷ்ணருக்காகவும் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி வாழறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அனைவருமே யாருக்கோ தலைவர்கள், நாம் எல்லாமே யாருக்கோ தலைவராக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து நம்ம சேர்ந்தவர்களை சரியான பாதையில் நடத்துகின்றோமா அப்படின்னு நமக்கு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இப்போ ஒரு ஆபீஸ் ஒரு சிஇஓ இருக்காருன்னா அவரை வந்து சரியான வழியில அவங்க இருக்க ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் ஒரு வழி நடத்தணும். ஒரு குடும்பத்துல தந்தையும் தாயும் எப்படி இருக்கணும்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். அந்த மாதிரி நம்மை சேர்ந்தவர்களை நாம வந்து சரியான பாதையில் நடத்தணும்னா நாம சரியானவர்களாக இருக்கணும் அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. 22 வாசம். ஹரே கிருஷ்ணா. न मे पार्थास्ति कर्तव्यं त्रिषु लोकेषु किञ्चन नानाप्तम् अवाप्तव्यं वर्त एव च कर्मणि. हरे कृष्ण माताजी. பிருதாவின் மகனே, உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. பகவான் சொல்றாரு, அவர்தான் இந்த உலகத்தை படைச்சாரு. அவருக்கு ஏதாவது கடமை இருக்கா, இந்த உலகத்துல செய்ய வேண்டியது ஏதாவது இருக்கா அப்படின்னா எதுவுமே கிடையாது. நான் செய்ய வேண்டியது எனக்கு தேவையும் கிடையாது. அவருக்கு ஏதாவது இந்த உலகத்துல அடைய வேண்டிய ஆசைப்படுறாங்கன்னா இல்ல, எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஐஸ்வர்யங்கள் யாரும் பூரணமாக நிறைந்தவர். அவருக்கு தேவை எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு அவர் வந்து கடமையாற்றுகிறார் அப்படின்னு கேட்டா, நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். இந்த உலகத்துல பிறந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நந்த மகாராஜாவுடைய செருப்பு அவரை தன்னுடைய தலையில தூக்கிட்டு வர்றார். கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும் பொழுது அவருடைய செருப்பை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தூக்கிட்டு வந்து அப்பாவுக்கு கொடுக்குறாரு. அவர் தந்தைக்கு அந்த கடமையாற்றாரு. அப்புறம் வந்து என்ன செய்யறாரு, அங்க மதுராவுக்கு போய் தேவகியும் வசுதேவரும் சிறையில இருக்கவங்களை விடுதலை பண்றதுக்கு கம்சனை கொண்டு விடுதலை பண்ண வைக்கிறாரு. தாத்தா வந்து அரியணையில் அமர்த்துறாரு. போர்க்களத்துல வந்து அர்ஜுனனுக்கு வந்து சாரதியா இருக்கிறாரு. இப்படி எல்லா கடமைகளையும் அவர் செய்யறாரு. துவாரகையில பாத்தீங்கன்னா 16,108 மனைவிமார்களுக்கு சிறந்த ஒரு கணவனா, குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த தகப்பனா, அப்படியே அவருடைய கடமைகளை வந்து ஒவ்வொரு விதத்திலயும் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் செய்யறாரு அப்படிங்கறத இதுல பார்க்கலாம். சொல்லுங்க மாதாஜி, படிங்க. यदि ह्यहं नवतेयं जादु कर्मण्यदन्द्रितः मम वर्त्मानो वर्तन्ते मनुष्याः पार्थ सर्वसः. ஏன்னா माताजी விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால், பகவான் வந்து இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக தான் வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறார் கிருஷ்ண பகவான். அப்ப வந்து அவரே சரியான கடமைகளை செய்யாம அவருக்கு நான் போய் உட்கார்ந்துருந்தாருன்னா மக்கள் வந்து என்ன செய்வாங்க, மனிதர்கள் எல்லாம் என்னுடைய பாதையை பின்பற்றுவாங்க. பகவான் கிருஷ்ணரே ஒண்ணுமே செய்யலன்னு நாம எதுக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலதான் அவர் வந்து இந்த உலகத்துல வந்து அவர் அவதாரம் எடுத்த போது கூட அந்த வந்து ஒரு மனிதன் ராமரும் அப்படிதான் வாழ்ந்து காட்டினார். எப்படி வாழணுங்கிற அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாங்க. கடவுள்கள் எல்லாம் இங்க வந்து எதுக்காக நமக்கு லீலைகள்லாம் செய்யறாங்க அப்படின்னா, நாம எப்படி வாழணுங்கிறத நமக்கு கத்துக் கொடுக்கறதுக்காகவே அவங்க வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பலவிதமான வேலைகளையும் அவங்க வந்து இறங்கி செய்யறாங்க. அதாவது அர்ஜுனனுடைய காலால உந்தப்படுறாரு பார்த்த சாரதியா இருக்கும்போது. அப்படி வந்து அவர் இறக்கணுமா, இறக்கமா கீழே வரணுமான்னா தேவை கிடையாது. ஆனா நாம அவருக்கு தேரோட்டின்னா அவனுடைய கடமை என்னவோ அதை வந்து அந்த இடத்துல செய்யறாங்க. குதிரைகள் எல்லாம் வந்து இரவு பொழுதுல போய் அதுங்களை குளிக்க வச்சு அதுங்களுக்கு சாப்பாடு புல்லெல்லாம் கொடுத்து தடவி கொடுப்பாராம். அந்த மாதிரி வந்து குருஷேத்திர போர்க்களத்துல அவர் கடமை செய்யறாரு. அவர் கடமையை செய்யலைன்னா அதை பார்த்து மக்கள் எல்லாமே என்ன செய்வாங்க, கடமைகளை கைவிடுவாங்க. அதுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. பகவான் எதுக்காக, அவருக்குன்னு ஏதாவது விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கா? கிடையாது. ஏன்னா அவர் தான் உலகத்தையும் படைச்சாரு. கடமைன்னா என்னன்னு நமக்கு கத்து கொடுத்தாரு. ஆசிரமங்கள் வர்ணங்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு ஏதாவது அடைய வேண்டிய ஆசை இருக்கா? இந்த உலகத்துல இந்த காரியத்தை செய்யறதுனால கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்தாரு, அவருக்கு ஏதாவது நிறைவேற்ற வேண்டிய ஆசை இருக்குதானா? அதுவும் கிடையாது. மற்றவங்களுக்காக தான் அவர் அத்தனையும் செஞ்சாரு. அவருக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனாலும் கடமைகளை அவர் செஞ்சிருக்கிறாரு. பொறுப்பான பகவான் என்ன செய்யறாரு,
கிருஷ்ணர் வந்து எப்பொழுதும் சுதந்திரமானவர். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பக்தாராம் எங்க தமசம் சர்வலோக மகேஸ்வரம், சர்வலோகத்துக்கும் அவர் தான் மகேஸ்வரர். அப்படி இருக்கும்போது அவரை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை எதுவும் கிடையாது. அவரை எல்லாராலையும் அவர் கட்டுப்படுத்துறாரே தவிர யாருக்கும் அவர் கட்டுப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தும் பகவான் வந்து தன்னுடைய கடமைகளை செய்யறாரு. இங்க பாத்தீங்கன்னா கம்சனை வந்து கொல்றாரு மல்யுத்தத்துல. அந்த மாதிரி கம்சனை எதுக்கு கொல்றாரு? தன்னுடைய தாய் தந்தை தனக்கு உடலை கொடுத்த அந்த வசுதேவரையும் தேவையும் சிறையிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு. அப்படி பகவான் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்து பகவத்கீதை உபதேசமே வந்து அர்ஜுனனுக்கு செய்யறாரு. நம்மை போன்ற மக்களுக்காக தான் இங்க உபதேசமே பண்றாரு. பகவான் எப்படிப்பட்டவர்? பூரணமானவர். நாம எப்படிப்பட்டவங்க? பூரணமற்றவர்கள். அப்படி இருக்கும் பொழுது பகவானே வந்து விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறாருன்னா நாம எப்படி செய்யணும்? நமக்கும் நம்ம விதிக்கப்பட்ட கடமைகளை இருந்தா அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். 24 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? उत्सीतेयुरिमे लोको न कुर्याम् कर्म सेतहं शङ्करस्य सकर्दास्याम् उपहन्यामिमा प्रजाः. நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில், பகவானுக்குன்னு அதாவது மனித பிறவின்னு எடுத்து வந்த பிற்பாடு அவருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அவர் செய்யறாரு. அந்த கடமைகளை செய்யாட்டி என்னாகும்? உலகங்கள்லாம் சீரழிந்து விடும். தேவையற்ற ஜனங்கள், அதாவது வர்ண சங்கரமே ஏற்படும். அதன் மூலம் எல்லா உயிர்வாழ்களின் அமைதியையும் நானே அழித்தவனாகி விடுவேன் அப்படின்னு பகவானே வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்காக தான் நான் கடமைகளை செய்கிறேன். முன்மாதிரி அவரே வந்து வழி நடத்துறாரு நமக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறத. மற்றவர்களுக்கு காரணம் கற்பிப்பதற்காக அல்ல. நம்ம வந்து ஒண்ணும் நம்ம வேணா செய்யலாம், அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக ஒரு வேலையை நம்ம செய்வோம். ஆனா பகவான் அப்படியெல்லாம் கிடையாது. அது என்ன செய்யறாரு? நமக்கு அமைதியை கொடுக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும், அசுரர்களை அழிக்கணும், பக்தர்களை காக்கணும். அதுக்காக அவர் வந்து இந்த கடமைகள் எல்லாம் அவர் செய்யறாரு. அதே சமயத்துல இங்க என்ன சொல்லிருக்காங்க? நகல் செய்வது மற்றும் அறிவுரைகளை பின்பற்றுவது இரண்டும் வெவ்வேறு வழி. இப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து நிறைய நமக்கு வந்து இந்த பகவத்கீதை மூலமா அர்ஜுனன் சொல்றாப்புல நமக்கு வந்து நிறைய அறிவுரைகளை சொல்லி இருக்கிறாரு. அவருடைய அறிவுரைகளை நாம பின்பற்றணுமா இல்ல அவரை போல நகல் பண்ணணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது இங்க பாத்தீங்கன்னா இங்க அம்மா என்ன செய்யறாங்க? ஒரு போனை காதுல வச்சுக்கிட்டு லேப்டாப்ல செய்யறாங்க. அதே அவங்க பொண்ணு அப்படியே கிருஷ்ணா மியூட் போட்டுங்க மாதாஜி. ஹரே மாதாஜி ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. வந்து அப்ப வந்து அவர் அம்மா செய்யறத பார்த்து குழந்தை செய்யுது, அப்பா செய்யற மாதிரி பையன் செய்வான். அது எப்படின்னா அதெல்லாம் வந்து என்ன செய்யுது? அச்சசெல்லாம் நகல் வந்து அதை பார்த்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. அறிவுரை என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். பகவான் கிருஷ்ணரையும் நாங்க நகல் செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது செய்யறவங்க வந்து பகவான் கோவர்த்தனகிரியை தூக்குனாரே, காளிங்கன் மேல் நடனம் ஆடினாரு, அதெல்லாம் செய்வாங்களான்னா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. நாமெல்லாம் பகவான் மாதிரி அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. இப்ப காசியில பாத்தீங்கன்னா நிறைய அகோரிகள்லாம் இருப்பாங்க. அகோரிகள்லாம் என்ன செய்வாங்க? தான் சிவபெருமான்ங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து தப்பான சிகரெட் குடிப்பாங்க, போதை மருந்து சாப்பிடுவாங்க. ஆனா வந்து சிவனை வந்து அவங்க நகல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம எப்படி இருக்கணும்? பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அறிவுரைகளை தான் கேட்கணுமே தவிர நான் தான் கிருஷ்ணன், நான் தான் சிவன்னுட்டு இங்க அவரை போல நம்ம வந்து நகல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடலாம். 25 சாரி 25 सक्ता कर्मण्य विद्वांसो यथा कुर्वन्ति भारत कुर्यात् विद्वांस तथा शक्तः श्रीकीर्षुर्लोकशङ्करः. हरे कृष्ण माताजी. பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வது போலவே அறிஞரும் கடமையை செய்யலாம். இப்போ வந்து ஒரு அறிஞர், அதாவது பக்தர் இருக்காரு. பக்தர் எப்படி வேலை செய்வார்னா சாதாரண பலன் மேல பற்று கொண்டு செய்யறாங்க இல்லையா, பலன் டியூட்டி ஆக்ஷன்ல செய்யக்கூடியவங்களை போலவே பக்தர்களும் கடமையை வந்து அதே மாதிரி கடமையை செய்யலாம்.
ஆனா பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா பக்தரும் வந்து அவங்கள சாதாரண ஆள் மாதிரி தானே வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அது தப்பு. உண்மையாவே அவங்க வந்து எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, அவங்க பற்றுதல் இல்லாம பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த வேலைகளை செய்யறாங்க. ஆனா ஃப்ரூட்டி ஆக்ஷன்ல இருக்கிறவங்க தன்னை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த வேலைகளை செய்யறாங்க. இவங்க 2 பேருக்கும் செயல் ஒண்ணுதான். ஒரே மாதிரி செயல் தான் செய்யறாங்க. படத்தை காட்டினா உங்களுக்கு தெரியும். வந்து நான் கடமைகளை நான் ஏன் செய்கிறேன்? ஏதேனும் ஆசை இருக்கிறதா? இல்ல கிருஷ்ண பக்தியா செய்யணும். இது இல்ல. இங்க பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இங்க ஒரு ஹோட்டல்ல ஒரு செஃப் வந்து சமையல் பண்றாரு. அவங்க வந்து எதுக்காக அந்த இடத்துல செய்யறாங்க? அந்த ஹோட்டல்ல வர்றவங்க சாப்பிட வர்றவங்க வந்து அவங்களால மணி கிடைக்கும். அவங்களுக்கு பணம் கிடைக்கும். அதுக்காக அவங்க வந்து சமையல் செய்யறாங்க. இப்ப இங்க ஒருத்தவங்க வந்து சமைக்கிறாங்க. அதேதான் இவங்களும் சமையல் தான் பண்றாங்க. இவங்களும் சமைக்கிறாங்க, இவங்களும் சமைக்கிறாங்க. இப்ப சாதாரணமா இவங்க செய்யற வேலைய தான் ஒரு பக்தரும் செய்யறாங்கன்னா, இவங்க 2 பேருக்கும் நம்ம பார்த்தோம்னா என்ன செய்ய 2 பேரும் சமையல் தானே பண்றாங்கன்னு நம்ம சாதாரணமா போகக்கூடாது. இது வந்து இவங்க சொந்த சுயநலனுக்காக, பணத்துக்காக இவங்க வேலை செய்யறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க? பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக பலவிதமான சமையல் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்றாங்க. இந்த மாதிரி அடிப்படையில வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி வேலை இருந்தாலும், அதுல வித்தியாசம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நாம் எதற்காக ஆசைப்படுகிறோமோ, அதுதான் நாம வந்து இலக்கை அடையறதுக்கு உதவுது. நாம வந்து பகவானை நினைச்சு ஒரு காரியத்தை செஞ்சோம்னா பகவானுடைய உலகத்துக்கு போவோம். இல்ல நம்ம சொந்த நலனுக்காக விருப்பப்பட்டு நம்ம அந்த மாதிரி காரியம் மாற்றோம்னா திரும்ப இந்த பூமியில வந்து பிறந்து அந்த சொந்த நலனை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. 26 வாசிங்க மாதாஜி. 8:10 முடிச்சிடலாம். யாராவது வாசிங்க. न बुद्धिभेदं जनयेत ज्ञानां कर्म संगिनां जोषयेत्. हरे कृष्ण माताजी. நடுவுல வல்ல உங்க சவுண்ட். ஜோஷியே ஸ்வகர்மாணி வித்வான் யுக்த சமாச்சாரான். விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. இப்ப வந்து தெரியாம, அதாவது பலன் கருதி வேலை செய்யறாங்க இல்லையா, ஒரு செயலை செய்யறாங்க இல்லையா, அப்ப வந்து அவங்கள போய் நம்ம வந்து ஏன் இதை செய்யற, இதனால உனக்கு வந்து நல்லது நடக்காது, நீ வந்து அந்த செயல்ல இருந்து நீ மாறி வேற கடவுளுக்காக பக்தியோட செயல்படு அப்படின்னலாம் நம்ம போய் அவங்கள வந்து குழப்பக்கூடாது. யாரு அறிவுடையவங்க என்ன செய்வாங்கன்னா, பக்தர்கள் பக்தர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, பக்தர் அற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களை போய் அதுக்கு வந்து நம்ம தடை விதிக்க கூடாது. அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சிருக்குன்னா செய்யட்டும் அப்படின்னு விடணும். அதை விட்டுட்டு அந்த செய்யாத இதை மாதிரி செய்யன்னு எல்லாம் அவங்கள வந்து மாத்தக்கூடாது. அது எப்படி நம்ம அவங்களுக்கு வழிகாட்டணும்னா, நாம செஞ்சு வழிகாட்டணும். பக்தி உணர்வோட நாம அந்த செயலை செய்யும் பொழுது, அவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது, நாம வந்து அந்த கிருஷ்ண உணர்வுல முன்னேறும் பொழுது, அப்ப தானாவே அவங்க வந்து ஆஹா இவங்க செய்யறதுனாலதான் சரியான வழி போல இருக்கு, நாம வந்து தப்பான வழியில அந்த செயலை செஞ்சுட்டு இருக்கோம், இவங்களை பார்த்து நாமளும் அதுக்கு மாறணும் அப்படின்னு அவங்களே தானே அந்த வழிக்கு வருவாங்க. வீட்டுல குடும்பத்திலயும் அப்படிதான் நம்ம வந்து வழிகாட்டியா இருக்கணும். அந்த மாதிரிதான் வந்து கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்கள் வந்து அறிவற்ற மக்களை வந்து இது பண்ணக்கூடாது, அதாவது தப்பான வழியில ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாங்க. அறிஞர்கள் அறியாமையில் உள்ளவர்களை எப்படி நடத்துகின்றனர்? அவர்கள் தொடர்ந்து செயல்படலாம். அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்களே செஞ்சுட்டு இருக்கணும். இப்ப தேவர்களை வழிபடுறாங்களா, வழிபடட்டும். பிற்காலத்துல அவங்களே என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ண உணர்வுக்கு வருவாங்க அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. 27. प्रकृतेः क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ताहमिति मन्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அகங்கார விமூடாத்மா அப்படின்றார் பகவான். அதாவது நம்மள்ட்ட எல்லாம் அகங்காரம் இருக்கு. என்ன அகங்காரம்? நம்ம இந்த உடலே நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு அகங்காரம் இருக்கு. அந்த மாதிரி அகங்காரத்தினால மாட்டிக்கிட்ட அந்த மயங்கிய ஆத்மா என்ன செய்யுது அப்படின்னா, நான் வந்து இந்த ஜட உலகத்துல இருக்க அந்த 3 குணங்களாலதான் நம்ம கட்டுவிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளை ஆட்டு வைக்குது. நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் அதுதான் காரணம். நம்ம பாவ புண்ணியத்துக்கெல்லாம் அது ஒரு வழி வந்து அது வகை ஏற்படுத்தி கொடுக்குதுங்கிறது தெரியாம
நான் தான் இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு இந்த ஆத்மா என்ன செய்யுது, மூடாத்மா நினைச்சுக்குதான். செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு நினைக்குது. அது உண்மை கிடையாது. அது எது, முக்குணங்களால் நடைபெறும் செயல்கள். 3 குணங்கள் தான் நம்மளை என்ன செய்யுது, அந்த செயல்கள்ல நம்மளை ஈடுபடுத்துது. அந்த 3 குணங்களை கடந்து வந்தாதான் நாம நம்ம ஆத்மா உண்மையான செயலை செய்யும். அதனால நம்ம எதனால அப்படி செய்யறோம், அகங்காரத்தினால அது மாதிரி செய்யறோம். நானே இந்த உடல் நினைச்சுக்கிட்டு நம்ம தப்பான வேலைகளை செய்கின்றோம். அதுதான் இங்க சொல்றாங்க. மயங்கி ஆத்மா என்ன செய்யுது, தன்னையே கர்த்தா என்று நினைக்கிறது. அது பல ஜென்ம காலம் ஆகும். பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும்னா, பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே. பல பல காலங்கள் பகவானை நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான் நாம இந்த உடல் அல்ல, நாம ஆன்மா, அது நம்மளுடைய உண்மையானது யாரு, வாசுதேவம் சர்வமிதி சமகாத்மா சுதர்லபக. வாசுதேவர் தான் உண்மையான கடவுள், அவரை சென்றடைகிறது தான் நம்மளோட உண்மையான நோக்கம். அப்படிங்கிறதெல்லாம் எப்போ உணரும்னா, பல பல ஜென்மங்கள், கோடி கோடி ஜென்மங்கள் எடுத்த பிற்பாடுதான் நமக்கு தெரிய வரும். அதுவரையில் நம்ம என்ன செய்வோம், இந்த பௌதிகத்துல ஈடுபட்டு பற்றுதலுடையவர்களா இந்த கட்டுண்ட ஆத்மாவை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரியாத விலங்குகளால். கையில விலங்கு நமக்கு பூட்டி இருக்கு, ஆனா நம்ம கையை பார்த்தா சாதாரண ஒண்ணும் இல்லையே அப்படிம்போம். ஆனா எப்படி, கண்ணுக்கு தெரியாத அந்த விலங்கு எது, அந்த 3 குணங்கள், அதால நம்ம கட்டப்பட்டிருக்கோம். நம்ம கைகள் கட்டப்பட்டிருக்கோம்னா நம்மளை நாமளே அப்படி விடுவிச்சுக்க முடியும். சரி, நம்மளால நாமளே விடுவிச்சுக்க முடியல, நம்ம கூட உறவினர்களால விடுவிக்க முடியும்னா அவங்களும் கை கட்டப்பட்டிருக்கு. அப்ப யாராலதான் நம்மளை கட்ட அவுத்து விட முடியும், ஆச்சாரியர்களால முடியும். அடுத்தது பகவானுடைய கருணையினால முடியும். அந்த நிலையில தான் நம்ம அந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுவிக்கப்படுவோம். அப்ப ஆச்சாரியர்கள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும். என்ன சொல்லி இருக்கிறாங்க, நம்ம சாதனா பக்தி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம செய்யணும். அடுத்தது நம்ம பகவானை சேவை செய்யணும் பகவானுக்கு. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. பிரகிருதே கிரியமானானே, தானே இந்த உலகத்துல எல்லாமே செய்யறோம் அப்படிங்கிறது நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இயற்கையில கட்டுண்ட நிலையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. 28 வாசிக்கலாம். तत्त्वविदुत् महाबाहो गुणकर्म विभागयोः गुणागुणेषु वर्तन्त इति मत्वा न सज्जते. हरे कृष्ण माताजी. பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, பக்தியில் செயல்படுவதால் மற்றும் பலனை நோக்கி செயல்படுவதால் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூரண உண்மையின் ஞானமுடையவன் புலன்களிலும் புலனுணர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. அப்படின்னா என்ன, பக்தியில செயல்பட்டா என்ன நிலை நம்ம அடைய போறோம், பகவானை சென்றடைவோம். பக்தி தொண்டுல ஈடுபட்டோம்னா இந்த பௌதிக உலகத்துல இருந்து கட்டுண்ட நிலையில இருந்து நம்மளால விடுதலை அடைய முடியும் அப்படிங்கிறத உணரணும். அப்புறம் பலன் நோக்கி செய்யறதுனால நம்ம என்ன அடைவோம், இந்த உலகத்துல கட்டுண்ட நிலையிலே இருப்போம். திரும்ப திரும்ப நமக்கு புனரவி ஜனனம் புனரவி மரணம், இந்த உலகத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்காது. இப்ப இது ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன, பக்தியோட செயல்படுறதுனால என்ன பலன், பலன் நோக்கி செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிற அந்த உண்மைய யார் ஒருத்தவன் அந்த ஞானத்தை அடைஞ்சுக்கிறானோ அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க, புலன்கள் மூலமாக வரக்கூடிய அந்த புலனுகர்ச்சி பொருட்களை தன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டாங்க. அந்த கண்கள் பார்க்கறது, காது கேட்கறது, வாய் சாப்பிடணும்னு நினைக்கிறது, இதுல எல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, நாட்டம் இருக்காது, அதை விட்டு ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இதோட நிறுத்திக்கலாமா மாதாஜி, டைம் ஆயிட்டு. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, நாளைக்கு மண்டே கண்டினியூ பண்ணிக்கலாம் மாதாஜி. மண்டே கண்டினியூ பண்ணலாம். 28 வரை முடிச்சிருக்கோம். முடிச்சிருக்கேன் மாதாஜி. வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Direction. Panchakल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतिनाथानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो वैष्णववृन्द की जय, जय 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 हरे हरिदास ठाकुर की जय. जय Jai. All glories to God. All good. हरे कृष्ण हरे माताजी. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. हरे कृष्ण माताजी. थैंक्स माताजी. Thank you மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா, இல்ல கருத்துக்கள் இருக்குதா? மாதாஜி ஹேமாலினி மாதாஜி ஏதாவது கேட்ட மாதிரி ஏதாவது கேட்க வேண்டியது இருக்குதா? ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல மாதாஜி, சோம என்னமோ சொல்றீங்கல்ல, அது என்ன வார்த்தை, அது எனக்கு சரியா புரியல. சோபர் சோபர்ணனா? சோபர் மேன்.
மேன். சோபர்ண. ஓகே மாதாஜி. தேங்க்யூ. சோபர் மேன். சோபர்ம. அப்படின்னா என்ன மாதாஜி அர்த்தம்? சோபர்னா சோபர்ங்கிறது ஒரு வேர்டு மாதாஜி. மேன் மேன்னா தெரியுமில்ல, மனிதன். சோபர்மன். சோபர் மேன், நிலைத்த அறிவுடைய மனிதன். நிலைத்த அறிவுடையவன். ஓகே, அண்டர்ஸ்டுட் மாதாஜி. இது தேங்க்யூ வந்து மாதாஜி. படிச்சோம்ல, மாதாஜி ரொம்ப நேரமா ஹேமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க இதுக்கு முன்னாடியே கேட்டீங்களே, அதுக்கு ஓகே தான் மாதாஜி, நெக்ஸ்ட் கிளாஸ் சொல்றேன் மாதாஜி. பரவாயில்ல, ஹரே கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்க்ஸ் மாதாஜி. ஒன்றும் கேட்கறதுக்கு இல்லையா மாதாஜி? அண்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேக்குறேன்றாங்க என்னன்னு. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.